வணக்கம், செல்லகுமார் பேசுகிறேன். இது மீனவர்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2021 ஆகஸ்ட் 14 சனிக்கிழமை அதிகாலை மீனவர்களுக்கான ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மேலடுக்கு சுழற்சி, காற்று சுழற்சி ஆந்திர பகுதி அருகே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வடக்காந்திர ஒடிசா அருகே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இருக்கிற காரணத்தினால குமரிக்கடல் பகுதிகளிலையும் மன்னார் வளைகுடா பகுதியிலையும் காற்றின் வேகம் அதிகரித்திருக்கிறது. தற்பொழுது காற்றோட வேகம் பார்த்திங்கன்னா 35லிருந்து 45 கிலோமீட்டர் வரைக்கும் குமரிக்கடல் பகுதியில் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி இலங்கையை சுற்றி கொண்டு பயணித்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று படிப்படியாக மன்னார் வளைகுடாவிலையும் குமரிக்கடல் பகுதியிலையும் சற்று வேகம் அதிகரிக்கும். அதாவது வரக்கூடிய 16ஆம் தேதி 17ஆம் தேதி 16, 17 தேதிகளில் மன்னார் வளைகுடாவில் காற்றோட வேகம் மேலும் அதிகரிக்கும். அதாவது 45 கிலோமீட்டர் வேகம்தான், அச்சப்பட வேண்டாம். ஆனால் இலங்கைக்கு கிழக்கே அந்தமான் இலங்கை இடைப்பட்ட பகுதி, ஆந்திர கடலோர பகுதியெல்லாம் காற்றோட வேகம் சுமார் 45க்கு மேல் 55, 60 கிலோமீட்டர் வரைக்கும் வரக்கூடிய 16, 17 தேதிகளில் இருக்கும். இந்த காற்று படிப்படியாக 17, 18ஆம் தேதி வாக்கில் மன்னார் வளைகுடாவில் 17, 18ஆம் தேதி வாக்கில் கண்டிப்பாக மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதி, தமிழகம் இலங்கை இடைப்பட்ட பகுதி 17, 18ஆம் தேதி கடலில் மீன்பிடிக்க செல்ல முடியாதபடி சற்று கூடுதல் காற்று இருக்கும். ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் உறுதியாக தடை விதிக்க நீங்களே செல்ல முடியாத அளவிற்கு சற்று காற்று மன்னார் வளைகுடாவில் இலங்கைக்கு தமிழகம் இடைப்பட்ட ராமேஸ்வரம் பகுதி, தலைமன்னார் பகுதி, யாழ்ப்பாணம் பகுதியை ஒட்டி காற்று பயணிக்கும் 17, 18 தேதிகளில். அந்த காற்று 19, 20 தேதி 17, 18, 19, 20 தேதி வரைக்கும், 20 தேதியில்னா கூட 18ஆம் தேதி வரைக்கும் சற்று வலுவாகவே, 19ஆம் தேதி வரைக்கும் சற்று வலுவாக இருக்கும். ஆனால் மீனவர்கள் அச்சமின்றி மீன்பிடிக்க நிச்சயமாக இன்றிலிருந்தே முடியாது. படிப்படியாக கடலில் காற்றின் வேகம் இருக்கும், கரையில் இருக்காது. நீங்கள் கடலுக்குள் இறங்கினால் உள்ளே செல்ல செல்ல ஆழ்கடலில் காற்றோட வேகம் அதிகமாக இருக்கும். வானிலை ஆய்வு நிறுவனம் நேற்றே மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிக்கும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கும் மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்று நாளை கடலில் தங்கி மீன்பிடிப்பவர்கள் கண்டிப்பாக 17, 18, 19 தேதிகளில் காற்று அதிகமாக இருக்கும் என்பதனால், கண்டிப்பாக 16, 17, 18 தேதிகளில் காற்று அதிகரிக்கும் என்பதனால் நாளைக்குள் கரை திரும்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதில் குறிப்பாக மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி, இலங்கைக்கு கிழக்கு பகுதி, ஆந்திர கரையோரம், தமிழகத்தின் ஆழ்கடல் பகுதி சற்று அப்பால் இந்த பகுதியெல்லாம் வலுவான காற்று இருக்கும். ஆனால் கடலில் புயல் கிடையாது. ஆந்திர கரையோரம் தாழ்வு பகுதி காற்றை வெகுவாக ஈர்க்கும் என்பதன் காரணமாக இந்த காற்று. இதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது என்ன ஆகும்னா இலங்கைக்கு குமரிக்கடல் மீனவர்களை இலங்கைக்கு இழுத்து போகும் காற்று. கட்டுப்பாட்டு தன்னுடைய விரும்பிய திசைக்கு இயக்க முடியாமல் இலங்கைக்கு கொண்டு போகும் படகை. அதாவது தூத்துக்குடி கடலோர காற்று நேராக கோடியக்கரை முனைக்கு போகாது. மன்னார் வளைகுடா காற்று தலைமன்னார் போகும். தலைமன்னார் யாழ்ப்பாணம் ஒட்டி போய் அப்புறமா போகும். கோடியக்கரை முனைக்கு அப்பால் தான் அதிக காற்று இருக்கும் போல் தெரிகிறது. கோடியக்கரை முனையை வரக்கூடிய 17, 17 தொட்டு செல்லும் காற்று இருக்கும். அதனால் வரக்கூடிய 16, 17, 18 கவனத்தில் கொள்ள வேண்டும். மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி, தமிழகத்தை ஒட்டிய வங்கக்கடல் பகுதி, ஆந்திர கடல், ஒரிசா கடல் பகுதிக்கு கண்டிப்பாக 16, 17, 18 தேதிகளிலே செல்ல வேண்டாம். அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் தென்கிழக்கு அரபிக்கடல், அதாவது கேரளா ஒட்டிய குமரிக்கடலை ஒட்டிய அரபிக்கடல் பகுதிக்கும் குமரிக்கடலோட மன்னார் வளைகுடா ஒட்டிய பகுதிக்கு கூடுதலாக காற்று இருக்கும். அங்கே மீன்பிடிக்க முடியாது. ஆனால் அரபிக்கடலை ஒட்டிய குமரிக்கடல் பகுதி, மேற்கு பகுதி குமரிக்கடல் பகுதி மற்றும் அரபிக்கடலோட கேரளா ஒட்டிய பகுதிக்கு காற்று பலமாக 35, 45 இருக்கும். இதனால் பெரிய அச்சுறுத்தல் இருக்காது. சவால் நிறைந்த காற்று எங்கே இருக்குன்னா, நீங்கள் லட்சத்தீவில் மீன்பிடித்தவர்களை காற்று எங்கே கொண்டு வரும்னா கன்னியாகுமரி கடல் பகுதிக்கு வரும், இயக்காமல் இருந்தால். ஏன்னா காற்று அப்படி இருக்கும். விரும்பிய திசைக்கு இயக்க முடியாது. ஆனால் கொச்சி கடலோரம் மீன்பிடிக்கலாம். ஆனால் இந்த குமரிக்கடலை ஒட்டிய அரபிக்கடல் பகுதியில் மீன்பிடிப்பது சவால். தடை என்பது மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி, இலங்கையை ஒட்டிய பகுதி. அதுவும் இலங்கையை ஒட்டிய கடற்பகுதிக்கு காற்று அதிகமாக இருக்கும் 16, 17, 18.
தொடர்ந்து வானிலை இணைந்திருங்கள். கண்டிப்பாக மீண்டும் ஒரு முறை மீனவர்களுக்கான அறிக்கை மதியம் வழங்கப்படும். அறிந்திருந்து திட்டமிட்ட அறிந்திருந்து திட்டமிட்ட கடல் தொழில் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலையுடன் இணைந்திருங்கள். நன்றி.